Hi guys, welcome to our YouTube channel. வாங்க இன்னைக்கு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி பார்க்கலாம். இதில் ஏன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, ஜீரகத்தூள், சோம்புத்தூள் எல்லாம் போட்டு பிசைந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு பொடியை கொஞ்சம் அறுத்து போட்டு நம்மளுக்கு எந்த டிசைன் வேணுமோ அறுத்து போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி. உருளைக்கிழங்கு சிப்ஸ் சில்லி டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம்.